வந்துட்டேன். இன்னைக்கு என்னோட டே எப்படி போச்சுன்னு பார்த்துடலாமா? சரி வாங்க வெளியே பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் போல் மார்னிங் எழுந்து அப்படியே வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி. ஸோ என்ன தான் நம்ம வந்து பிரிஞ்சியில் அப்படி இப்படின்னு பார்த்து செஞ்சாலும் அம்மா வந்து எதுவுமே போடாமல் செய்வாங்க. ஆனால் பிரிஞ்சோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது எப்படின்னே தெரில. ஆனால் நானும் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அந்த மாதிரி வந்ததில்லை. சும்மா சிம்பிளாக தான் செய்வாங்க. ஆனால் எந்த மசாலாமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நிச்சயமாக நான் ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்ட ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் இன்றைக்கி தேர்ஸ்டே. ஸோ தேர்ஸ்டேனாலே வந்து ஹார்ட் பீட் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது. அதுவும் இன்றைக்கி வந்து ஃபைனலாக. ஸோ ஃபைனல் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் முடிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு ஒரு இது இருந்துச்சு. ஸோ ஈக்கராக வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து வெயிட் பண்ணிருக்கேன் சீசன் 3க்காக. அண்ட் அதுக்கப்புறம் வேலை முடிச்சுட்டு வர வழியில் அப்படியே கொஞ்சம் பனானா வாங்கிட்டு வந்து அப்படியே நினச்சிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் டியூஷன் முடிச்சுட்டு ஸோ இன்றைக்கி டைம் வந்து ஒரு நல்ல ஹாப்பி எண்டிங்கோட முடிஞ்சது. ஸோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா பை.